வெல்கம் பேக் டு எஃப்எஃப் கேமிங். இந்த ஒரு என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஃப்லைன் ப்ராங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப்லைன் ப்ராங்க் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. அதில் பார்த்தீங்கன்னா நான் தனியாக ரொம்ப நிறையா பண்ணியிருக்கேன். நான் ஒண்டி தனியாக என் டீம் ஆல்ஸ் யாருமே நிற்க மாட்டாங்க. நிறையா தடவை பண்ணியிருக்கேன், ஆனால் அதில் தோற்றுருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸு, என் தம்பி எல்லோரும் வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு பையன், என்னோடய ஃப்ரெண்டு சேஷன் ஒருத்தன் இருப்பான், அவன் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட தம்பி அஜய், பக்கத்து வீட்டு பையன். அவன் வந்து ஒழுங்காக அடிக்க மாட்டான். இருந்தாலும் அவன் விளாட்டுக்கு சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு விளாட்டுக்கு சேர்த்துருந்தோம். இருந்தாலும் அவன் ஒரு 2 தானேன்னு சொல்லிட்டு சேர்த்துருந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் 2 அமௌண்ட் வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி தான் இங்கே டாப் அப் பண்ண ஒரு 29 ரூபா ஆஃபர் வந்தது. அது ஒரு 300 டைமண்ட் வச்சுது. ஏற்கனவே ஒரு 39 டைமண்ட் இருந்ததுனால அதை வச்சுருந்தேன். போன தடவை பண்ணேன் நான் ஒரு ஆஃப்லைன் ப்ராங்க்கு. அதில் பார்த்தீங்கன்னா நானும் பக்கத்து வீட்டு பையன் சொன்னேன் பார்த்தீங்களா, அவனும் தானே நின்று இருந்தோம். பார்த்தீங்கன்னா என் தம்பியும் என் ஃப்ரெண்டும் வந்து என்ன பண்ணானுங்க, போயிட்டானுங்க, அடிக்க போயிட்டானுங்க. நான் என்ன பண்ணேன், கோவப்பட்டு திட்டினேன் நல்லா. ஏன்னா ஆஃப்லைன் ப்ராங்க் தானே பண்ணுறோம், அப்புறம் என்னத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கத்தி விட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரியல, சரியாக கத்தி விட்டேன். அப்புறம் அந்த மேட்ச்சுக்கு அப்புறம் இது நான் 2-3 மேட்ச் ஆடினதுக்கப்புறம் தான் இது நான் ஆஃப்லைன் ப்ராங்கே எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிடுவோம். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கப்புறம் தான் மேட்ச்சை போட முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூபர் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 10 பேர் தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் 1 இருந்துச்சு, இப்போ 10 வந்துடுச்சு. பரவாயில்ல, ஓகே. இன்னும் ஒரு 100 கிட்ட வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அலாக் கிவ்அவேன்னு ஒன்று புதுசாக நான் ஆரம்பிக்கலான்னு பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறையா ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்ன ரிவார்ட்ஸ் வேணும்னு கமெண்ட்டில் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் செத்துருவாங்க. கடைசியில் ஷேஷுன்னு ஒருத்தன் வண்டி இருப்பான். ஷேஷும் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் தான். ஒய்டி புல்லிங்கோ 29 சேனல் போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்லேயே அவன் இருப்பான். நல்ல ஒரு பிளேயர் தான். நான் அவனை காட்டுறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம டபுள் விட்டர் எடுத்துருவேன். நெட்டு கிடைக்காது அந்த நேரத்தில். பார்த்தீங்கன்னா நடா இது இந்த நேரத்தில் போய் டபுள் விட்டர் எடுக்கும்போது வந்து தான் நெட்டு கிடைக்காதான்னு பார்த்துருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. ஏன்னா நம்ம தெருவில் தானே நெட்வொர்க் பிரச்சனையாக இருக்குது, அதனால சொல்லிட்டு இது பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைக்ஸ் வந்துட்டு ஒரு 1000 லைக்ஸ் கிட்டே வேணும் நம்மளுக்கு. அப்புறம் வியூஸ் பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் அப்படி தப்பாக சொல்லிட்டேன். ஒரு 100 வியூஸ் வந்தால் போதும். ஏன்னா இப்போ தான் 84 இருக்குது. நான் விஸ்ட்டு கேட்டுருந்தால் ரொம்ப நேரமாக தரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்துங்க லிஸ்ட்டு வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடியே போயிடுவானுங்க. ஒய்டி புள்ளிங்கோ அதை டிஜே போட்டு போகிறாரு பாருங்க, அவர் தான் ஒய்டி புள்ளிங்கோ. அவர் ஒரு யூடியூபர், நீங்கள் போட்டு பாருங்கள். இவனு பார்த்தீங்கன்னா டெசர்ட் ஈகிளில் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு 1 டாப் அடிக்கிற ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு லூஸ் மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுறான். இங்கே பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு போட்டுருப்பான், ஓசிக்கில் அடிக்கிறடா. ஆனால் நீங்களே பார்த்துக்கோங்க, நான் ஓசிக்கில் அத்திருக்கேன், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா, டபுள்கிட்ட வச்சு தானே வச்சுருந்தேன். சரியாக வெறுப்பேற்றிருப்பான். ஆனால் அவனுங்க பார்த்துக்க மாட்டேன் பாருங்கள். ஒய்டி புள்ளிங்கோ நான் என்ன தான் பண்ணின்னு இருந்தாலும் நான் வந்து அந்த இதில் பேர்லேயே வரமாட்டேன். ஏன்னா நான் அவ்வளோவா கில் எடுத்துருக்க மாட்டேன். எனக்கு அவ்வளோ விளாட தெரியாது. ஏன்னா நான் இப்போ தான் யூடியூபே தொடங்க ஆரம்பித்தேன். இப்போ தான் ஃப்ரீ ஃபயர் ஏற்றுனேன். அப்போ 29 ரூபா ஆஃபர் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ இங்கே ஒரு ஃபன் வீடியோ இங்கே ஒன்று நடக்கும் பாருங்களேன், சரியாக நடக்கும். எனக்கு டைமிங் போகிறதே தெரியாது. அந்த பாம்பில் நின்றுவும் மண்டி போட்டுருவேன். ஊசி குத்துலான்னு பார்ப்பேன். அப்போ வந்து ஒருத்தன் இது கொடுப்பான், நான் லாக் பவர் போடுங்கன்னு கெஞ்சி கேட்டுன்னு இருப்பேன். அப்புறம் வந்துட்டு என் ஃப்ரெண்டு வண்டி தான் போடுவேன், என் தம்பி போட மாட்டான். ஆனாலும் நான் வெறியில் இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவன் இருக்கிறான் பார்த்தீங்களா, இவன் என்ன பண்ணுவான், ஒருத்தன் போட்டு எமௌண்ட் போட்டுன்னு இருப்பானா, அவனை சரியாக ஒன்று போட்டு விட்ருவான். இவன் ஊசி குத்தின்னு இருப்பான், இந்த ஒய்டி புள்ளிங்க. அது பாருங்கள், செம்ம காமெடியாக இருக்கும். லூசு பையன், அவனை எப்பயோ போட்டிருக்கலாமா, ஒரு கில்லாக வந்திருக்குமா, தேவையில்லாத வந்துட்டு என்னென்னவோ பண்ணியிருந்தான். இது பார்த்தீங்கன்னா உள்ளே என் தம்பியை மாட்டி விட்டு இவன் க்ளோவால் போட்டான், பக்கத்து வீட்டு பையன். அவனுக்கு அவ்வளோவா ஆட தெரியாதுன்னு இருந்தாலும் என் ஃப்ரெண்டுன்றதுனால சேர்த்துக்கினேன். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கினேன். இது பாருங்க, இந்த ஃபன்னி மூமெண்ட் தான் சொல்லின்னு இருந்தான். வருங்க ஊசி குத்தி ஏஞ்சிட்டான். நம்ம கம்மியாக இவனை போடுறதுக்குள்ளே தான் போட்டு முடிச்சுடுவானுங்க. எந்த லூசு பையன் போட்டானோ தெரியலை. சரி, இன்றைக்கி நான் யூடியூப்பில் இது க்ரியேட் பண்ணிடுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ரூம் மேட்ச் இருக்குது. அதில் நான் ஜெயிச்சேன்னா எடுத்து போடுறேன், சரி தோத்தாலும் எடுத்து போடுறேன். ஆனால் நீங்கள் கமெண்ட்டில் வந்து டிஸ்லைக் ஒண்டி போட்டுறாதீங்க, ஏன்னா எனக்கு மன வருத்தமாக இருக்கும். பரவாயில்ல சரி, கொடூரம் இருக்காப்போ. இப்போ விட்டரி வரப்போகுது, விட்டரி வந்துருச்சு.
பொடு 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 எம்மோடு பொடு எம்மோடு பொடு வீரா வீரா வீரா. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் இருக்கீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ் எல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்லாம் போட்டிங்கன்னா நாங்களும் கொஞ்சம் கமெண்ட்லலாம் பேசி விட்டிங்கன்னா நாங்களும் கொஞ்சம் நல்ல இதுவாகிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எஃப்எக்ஸ் கேமிங்னு ஒரு சேனல் அது போட்டிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா சும்மா தான் எடிட் பண்ணி போட்டிருந்தேன். ஆனால் நான் எஃப்எக்ஸ் கேமிங்னு போட்டால் வராது. துரைராஜ் 29 சேனல் போட்டிங்கன்னா வரும். அப்புறம் வந்துட்டு என்ன பேசுகிறேன்னு தெரில. இங்கே ஒரு ஃபன்னி மூமெண்ட் நடக்குமா? ஏன்னா எனக்கு நடக்கிற மாதிரி தான் தோணுது. ஆமாம் ஆமாம், இங்கே ஒரு ஃபன்னி மூமெண்ட் பாருங்கள். இங்கே ஒருத்தன் வந்துடுவான். இங்கே ஒருத்தன் வந்தது கூடன்னு தெரியாமல் நான் போயிடுவேன். போயிட்டு பார்த்தா அவனை சுட்டுருவேன். நிறைய டேமேஜ் பண்ணுவேன். பார்த்தா இந்த கொரோனா வைரஸ்னு ஒருத்தனை கொண்டு வந்தான் பாருங்க, அதை போட்டு சுட்டுவாங்க. இவன் பாருங்கள் என்னோடய ஃப்ரெண்டு சேஷுன்னு அவன் போய் அழகாக கீழே எடுத்துருவான். நான் இப்படி சுற்றின்னு வர்றதுக்குள்ளே போட்டு அங்கே எமௌண்ட் போட்டு விட்டுருப்பான். செம காமெடியாக இருக்கும். இந்த வந்து ஆஃப்லைன் ப்ராங்க் வந்துட்டு என் ஃப்ரெண்டும் போட்டிருப்பான். இருந்தாலும் நானும் போடணுமே, நானும் ஒரு யூடியூபர் தானே சொல்லிட்டு நானும் போட ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் இவனை போடுவேன். என்னடா இது டப்புன்னு இவன் சாக மாட்டேங்கிறானேன்னு பார்த்தா நெட்வொர்க் பிரச்சனை. சரி மெடிக்கெட் சுற்றி அந்த கட்சி ஒருத்தனை போடலான்னு போகிறதுக்குள்ளே விட்டறி வந்துச்சு. இதை பாருங்க DJ King 29 இவர் தான் நம்ம இது. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட்டில் என்னோடய ஐடியை நான் கொடுக்குறேன். நான் இப்போதைக்கு கொடுக்க மாட்டேன். ஒரு சண்டே ரூம் கார்டு மேட்ச் போடுவேன்ல, அப்போ வந்துட்டு உங்களுக்கு பற்றி நான் போடுறேன். இதுதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் மேட்ச். இதில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் குளோவால் வெஸ்ட்டாக தானே ஆக போகுது. சரி குளோவால்ன்ற பிறகு காலன் அந்த காசுலாம் வெஸ்ட்டாலாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு காலன் அதெல்லாம் வாங்கி போட்டுவிட்டேன். அவன் பார்த்தீங்களா தவா வச்சுருக்கிறான், அது கூட எங்களுக்கு தெரியாது. அவன் வீடியோ போடும்போது தான் எனக்கே தெரிஞ்சதுன்னு எப்படா தவா எடுத்தேன்னு. நான் அது பார்க்கவே இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு பயம். இந்த இடத்துல பாட்டுருங்க டபுள் விட்டர் வச்சுருப்பான். நான் தெரியாமல் ஓடுவேன், பார்த்தீங்கன்னா சுற்றுவான். நான் ஊசி குத்துறதுக்குள்ளே என்னை முடிச்சுடுவான். நான் என் ஃப்ரெண்டு அந்த நோபு பையனை அதான் பக்கத்து வீட்டு பையன் நோபுன்னு சொல்லிட்டு தப்பு. எல்லோரும் ப்ரோ தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவன் போடுற இவன் போடவே மாட்டான். அப்புறம் இவன் போயிட்டு அடிச்சிடுவான் ஷார்ட் கனில். அந்த அஸ்தான் பார்த்தீங்களா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ இதுதான் மேட்ச்சு. கடைசி மேட்ச் இவன் தான் வின் பண்ணி கொடுப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெசேஜ் வருதே, மெசேஜ்லாம் தட்டி விடு. இவன் தான் என் தம்பி. இவன் சுடுவான், அதுக்குள்ளே அவன் குளோவால் போட்டுருவான் பாருங்கள். அவ்வளோதான் குளோவால் போட்டு முடிச்சானா. எனக்கு பார்த்தீங்கன்னா தொண்டை கட்டிக்கிச்சு இப்போ கொஞ்ச நாளாக. இவன் என் ஃப்ரெண்டு என்ன பண்ணுவான், போயிட்டு சுடலான்னு போவான். பார்த்தா ஆளே காணும். பார்த்தா மேலே ஏறிட்டுருப்பான். இவன் சுடுவான். அப்புறம் MP பாட்டி எடுத்து ட்ரு போட்டு விடுவான். பார்த்தீங்கன்னா எல்லோரும் கத்துவானுங்க, என்னடா நீ ஓசிக்கில் அடிக்கிறேடா சேஷுன்ட்டு. அதை பார்த்தீங்கன்னா போய் அடிச்சிடுவோம். கடைசி அந்த ஒருத்தனை தான் அழகாக எடுத்து இந்தாடா கை மாற அவனுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கிஃப்ட்டு கொடுத்து விட்ருவானுங்க. அவன் பார்த்தீங்கன்னா ஒன் டாப் ட்ரை பண்ணுவான், உழுவாது. இப்போ லட்சிக்கன் ஒரு குளோவால் போட்டானா ட்ரை பண்ணான், வரல. அவன் பார்த்தீங்கன்னா என் தம்பி போய்ட்டு ஓசிக்கில் எடுத்துருவான் மஜாவா. அவ்வளோதான் போயா வந்துச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அந்த ஆல் பட்டனே அமைக்கிறேங்க. மறக்காமல் ஒரு 1000 லைக்காவது எனக்கு வந்தாகணும். சப்ஸ்கிரைபர்ஸும் 1000 வந்ததுன்னா கிவ்அவேன்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு 10 பேருக்கு கிடைக்கும். நானும் கூடிய சீக்கிரத்தில் அழகாக வாங்கிடுவேன். மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் வாங்கி தருவாடான்ட்டு. ஆனால் இதுதான் உண்மை. ஓகே போயிட்டு வரேன். பாய் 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 பாய்.